Hello, I'm Dr. Mohana. I'm Ishwar. Welcome to Dentaquine. நேத்து எனக்கு விக்கலா வந்துச்சு. அத பத்தி உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஏன் விக்கல் வருது? விக்கல் ஏன் வருதுன்னா நமக்கு நுரையீரல் இருக்கு, நுரையீரலுக்கு கீழே வயிற்று பகுதி இருக்கு. ரெண்டுத்துக்கும் நடுவுல வந்து பார்த்தோம்னா டயஃப்ரம் அப்படின்னு ஒரு தசைப்பகுதி இருக்கு. அந்த தசைப்பகுதியில எப்போ வந்து இன்வாலண்டரி கன்ட்ராக்ஷன் வருதோ அப்போ நம்ம வாய்ஸ் பாக்ஸ் சொல்லுவோம் பாத்தீங்களா, வோக்கல் கார்ட், அது வந்து ஓபன் ஆகுது. அதனால வந்து நமக்கு அந்த ஹிக் சவுண்ட் வருது. அதனாலதான் வந்து நமக்கு விக்கல் வருது. இந்த விக்கல் வர என்னதான் காரணம்? ரொம்ப வேகமா சாப்பிடுறது, ரொம்ப ஃபாஸ்டா தண்ணி குடிக்கிறது, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, நிறைய ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கு இதனாலலாம் வரும். டயஃப்ராம்க்கு கீழே இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வரும். இல்ல அந்த டயஃப்ராம்லயே வந்து அந்த மசிலே ஸ்பாசம் ஆனாலும் அந்த மாதிரி இன்வாலண்டரி கன்ட்ராக்ஷன் வரும். இந்த விக்கலை நிப்பாட்டி நம்ம என்ன செய்யலாம்? பெருசா ஒண்ணும் பண்ண தேவையில்ல. ஆக்சுவலா தானாவே நின்றோம். அப்படியும் நமக்கு அது டிஃபிகல்ட்டா இருக்குன்னா டீப் பிரெத் எடுத்துட்டு அதை ஹோல்ட் பண்ணிக்கணும், நின்றோம். இல்ல ரொம்ப நாள் வருது அப்படின்னா அதுக்கான மெடிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த சிம்பிள் மெத்தட்ல நின்றோம். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் பேக்ல வந்து ப்ளோ பண்ணணும்னு சொல்றாங்க. ஒண்ணு அதாவது என்னன்னா நமக்கு இன்வாலண்டரி கன்ட்ராக்ஷன் தானே இருக்கு. ஸோ அது வந்து அந்த கன்ட்ராக்ஷன் நமக்கு சரியாகணும் போது அந்த மசிலுக்கு வந்து நமக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு ஒரு பிசியோதெரபி மாதிரி நமக்கு தேவைப்படுது. அதனால நம்ம என்ன பண்றோம், பிரெத் ஹோல்ட் பண்ணும் போது அந்த மசில் கண்டிப்பா ஸ்ட்ரெச் ஆகும், அந்த ஸ்பாசம் வந்து சரியாகுது. பிளஸ் வந்து நம்ம பேக்ல வந்து ப்ளோ பண்ணும்போது என்ன ஆகும், அப்போ அந்த மசில் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். அதனால வந்து நின்றோம். எல்லாரும் தண்ணி குடிச்சா சரியாகும்னு சொல்றாங்க, அது உண்மையா? தண்ணி குடிச்சா சரியாயிடும். இது வந்து நல்ல குவெஸ்டின். தண்ணி குடிச்சா சரியாயிடும். ஆனா என்ன வந்து சொல்றாங்கன்னா தண்ணி குடிக்கும் போது நார்மலா குடிக்காம ஆப்போசிட் சைடு, நம்ம கப் வந்து இப்போ கப் இப்படி வச்சிருக்கோம்னா நம்ம இந்த சைடு இப்படி குடிப்போம். அதுக்கு ஆப்போசிட் சைடா குனிஞ்சு பெண்ட் பண்ணி குடிக்கும் போது அந்த மசில் வந்து நமக்கு அந்த ஃபோர்ஸ் வந்து மசிலுக்கு போறதுனால நின்றும் அப்படின்றது சொல்றாங்க. இன்னொன்னு என்ன, நம்ம விக்கிறதுன்னு என்ன சொல்லுவாங்க வீட்டுல, யாரோ நினைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அது கிடையவே கிடையாது. அந்த விக்கிறதுக்கு வந்து இப்படி ஒரு சயின்ஸ் இருக்கும் போது அது ஏன் சொன்னாங்க, ஏன் தெரியலையே. தொண்டையில கரகரப்பு இருக்கிறதுனாலே வரும்னு சொல்றாங்க. தொண்டை கரகரப்புனால விக்கல் வராது. தொண்டையில வந்து நமக்கு ஏதாவது ஒரு கரகரப்பு இருக்கு, ஏதோ வந்து இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இருமல் தான் வரும். விக்கலை பத்தி எங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோ வர்றதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் பாய்.